காஃப் சிரப்பை நிறைய பேர் போதைக்காக யூஸ் பண்ணுறாங்க. அது ரொம்ப டேஞ்சர். டீனேஜர்ஸ் ஒரு அடிக்ஷனுக்காக மெடிக்கல் ஷாப்பில் காஃப் சிரப் வாங்கி ஒரு ஃபுல் பாட்டில் குடிச்சிட்டு 2 days அப்படியே படுத்துறாங்க. இதுவே கண்டினியூஸாக எடுத்துக்கிட்டு இருந்தால் டிபெண்டன்சி வரும் அண்ட் வித்ட்ராவல் சிம்டம்ஸும் இருக்கும். ஒரு சிலர் ஆல்கஹால் எடுத்துகிட்டு இன்னும் கொஞ்சம் போதைக்காக ஒரு ஃபுல் காஃப் சிரப் பாட்டிலே குடிச்சிடறாங்க. இந்த மாதிரி எடுத்துக்கிறதுனால அவங்களுக்கு ரெஸ்பிரேட்டரி டிப்ரெஷன் வரும். அதனால் அவங்க உயிருக்கே ஆபத்து. இந்த மாதிரி காஃப் சிரப்பை உங்கள் அடிக்ஷனுக்காண்டி யூஸ் பண்ணுறது நல்லது கிடையாது. அது உங்கள் ஹெல்த்தையும் பாதிக்கும். இந்த அவேர்னஸ் வீடியோவை உங்கள் சர்க்கிளில் இருக்க டீனேஜ் அண்ட் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.